பாருங்க அம்மா தண்ணி போகுது பாருங்க. வயல் எல்லாம் தண்ணி பூந்து இப்ப பாருங்க வயல் எல்லாம் வந்து வீணா போச்சு. எல்லா இடத்துலயும் வந்து தண்ணி நுழைஞ்சதுனால வயல் வந்து வலிய முடியல. எல்லாம் வந்து தண்ணில வந்து பாதி வந்து முழுங்கி போயிடுச்சு. பயிர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தண்ணியா தான் இருக்குது. நேத்து நாங்க வந்து இந்த ரோடு காணவே பாருங்க எல்லாம் மரமும் ஊந்து கிடக்கு. சில மரம் இந்த தண்ணியாலே வந்து ஊந்துருக்கு. அங்க பாருங்க இந்த மரம் வந்து இந்த இடத்துல இந்த மரம் அப்படியே ஊந்துருக்கு. ஏன்னா அவ்வளோ தண்ணி இங்க இருக்குது. நாங்க வந்து எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா 2 இடத்துக்கு வந்து போறோம். அது வந்து சித்தாடிக்கு, இன்னொன்று வந்து எங்கன்னு எனக்கு வந்து தெரியல. அங்க பாருங்களா வண்டியெல்லாம் போகவே முடியல. அது வந்து என் ஃப்ரெண்டோடைய உள்ளி வயல். பாருங்க பாதி வீடு உள்ளாதான் தண்ணி. பாதி வீடோட இதே வந்து நாங்க அந்த ஏரியா அங்க பாருங்க எல்லா ஏரியில அந்த இதெல்லாம் குடிசையே காணும். ஃபர்ஸ்ட் நான் பார்க்குறேன் குடிசை ரொம்பிச்சு. குடிசை அந்த இடத்துல குடிசையில எத்தனை வீடு இருக்குன்னு வீடு இருக்கு பாத்தீங்களா? இந்த வீடெல்லாம் ஃபர்ஸ்ட் பாதியால முழுங்கிடுச்சு. மெத்த மட்டும்தான் தெரிஞ்சுதே தவிர எதுவுமே தெரியல. நேத்தோட இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியா இருக்கு. பாருங்க வீட்டு உள்ள எப்படி இருக்குது. வீட்டு உள்ளலாம் வந்து தண்ணி போய் வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துடுச்சு. அதோ வயல் எல்லாம் முழுங்கி போய் வயல் எல்லாம் வந்து சாஞ்சி முழுங்கிடுச்சு. இந்த அரிசி போட இடம் எல்லாம் வந்து தண்ணி இடம் வந்து நிறையா வந்து முழுங்கிடுச்சா. அதனால வந்து அரிசி போட முடியல. இந்த இடத்துல பாருங்க இந்த இடத்துல வந்து வயல் தான் இருந்துச்சு. வயலுக்கு தண்ணி ஓட்டுற அந்த இடம் தான் அது. அந்த வயலை பாருங்க, வயல் ஒன்று கூட காணும். அந்தான பக்கம் தான் கொஞ்சம் வயல் இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி மட்டும்தான் இருக்குது தவிர வயல் எதுவுமே காணும். நடுவில் வந்து செடி வந்துருக்கு. அது இந்த ஒரு ஏரி இருக்குல்ல, இங்கே வாங்க இது அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஆயிடுச்சு. பாருப்பா இந்த ரோட்ல தண்ணி இருந்துச்சு நேற்று. நேற்றுலாம் இங்கெல்லாம் ஜாலியாக விளையாண்டாங்க.